கோல்ட்ரூஃப் உட்பட 3 இருமல் மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் கலப்பட இருமல் மருந்தால் 22 குழந்தைகள் உயிரிழந்தனர். விசாரணையில் இருமல் மருந்தில் நச்சுப் பொருட்கள் அதிக அளவில் கலந்திருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இந்த மருந்தை தயாரித்த ஸ்ரீவெரும்புத்தூரைச் சேர்ந்த மருந்து நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு ஆலை மூடப்பட்டது. மேலும் மத்திய பிரதேச போலீசார் அந்த நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவில் தயாராகும் 3 தரமற்ற இருமல் மருந்துகளில் கோல்ட்ரூஃப், ராஷ்ஃப்ரெஷ் டிஆர் மற்றும் ரீலைஃப் ஆகிய மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் அவை தங்கள் நாட்டில் கண்டறியப்பட்டால் உடனடியாக உலகெங்கிலும் உள்ள தேசிய ஒழுங்குமுறை அதிகாரிகள் தெரிவிக்க வேண்டும். தரமற்ற இருமல் மருந்துகளை பயன்படுத்தி ஏதேனும் பாதகமான நிகழ்வு அல்லது எதிர்பாராத பக்க விளைவை சந்தித்திருந்தால் உடனடியாக சுகாதார பாதுகாப்பு நிபுணரிடம் மருத்துவ ஆலோசனை பெறவும் அல்லது விஷக்கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.